பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுத்துகின்றது. என்னக்கா பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. நிஷா, என் பாடி ஃபுல்லா பட்டாம்பூச்சா பறக்குது பாருங்களேன். ஒரு பிரீமியம் குவாலிட்டியில ரிச் லுக்ல. என்னடா பூனம் சாரில ரிச் லுக்னு கேக்குறீங்களா? வித் டசில்ஸோட உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ஜரி ஒர்க் வச்ச பிளவுஸ். பூனம் சாரில அந்த மாதிரி கொடுக்கும் போது வியர் பண்ணா ரிச் லுக் கிடைக்குமா கிடைக்காதா? இங்க பாருங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு, சாரி பிளவுஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே இந்த பட்டர்ஃப்ளை வந்து பறக்குது, ரொம்பவே சாஃப்டா இருக்கு. ஸோ இந்த சாஃப்ட்னஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ இதுல கலர்ஸ் பார்த்துடலாமா? ரெட் கலர், பீகாக் கிரீன், நேவி ப்ளூ, வைன் கலர், பர்பிள் கலர், கிரீன் கலர், என்னோட ஃபேவரட் பிளாக் கலர். இதோட பிரைஸ் ஜஸ்ட் 399 மட்டும் தான். வேணும்ன்றவங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.